நம்ம இப்போ வந்து ஒரு அழகான பயணம் போகிறோம், இயற்கை பயணம் போகிறோம். இது வந்து ராஜபாளையத்துலேருந்து 5 கிலோமீட்டர் தள்ளி இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அமைஞ்சிருக்கு. இது வந்து அய்யனார் கோயில் போகிற வழியில் இருக்குது. இந்த இடம் அப்படியே பார்க்கவே வியப்பாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. இயற்கை தாய் படைத்த மிகப்பெரிய அதிசயம்னு நமக்கு தோணும் இந்த இடத்த பார்க்கும்போதே. இந்த இடத்த பார்த்தா இந்த இடத்த பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் தோணும், அவ்வளோ அழகாக இருக்குது. ஆமாக்கா, ரொம்ப அழகாக இருக்குது. உனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு போல். இந்த இடத்த பிடிக்காதவங்க யாராவது இருக்க முடியுமா? இருக்க முடியாது. நம்ம போகிற இந்த பாதைக்கு 2 பக்கமும் அடர்ந்த காடு. நம்ம அப்படியே மலையை நோக்கி போகிற மாதிரி அப்படியே அடுக்கடுக்காக மலை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. மிகப்பெரிய அதிசயம். இந்த இடத்துக்கு வர அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் வாங்க. இந்த இடம் வந்து தமிழக அரசால் புலிகள் சரணாலயம்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல சாம்பல் நிற அணில்கள் வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த இடத்துல வந்து நம்ம சர்வசாதாரணமாக கரடிகளை பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து நிறையா மான்கள், யானைகள் போன்ற பல போக போக நம்ம வந்து நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நீ விலங்குகளை மட்டும் சொல்கிறியே, இங்கே பறவைகள்லாம் இருக்கா? ஆமாம், இங்கே நிறைய அரிய வகை பறவைகள்லாம் இருக்குது. இங்கே வந்தால் கண்டிப்பாக ஒன்றையாவது பார்க்கலாம். இந்த இடத்த அப்படியே மலையோட மலையாக பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்ன? ஆமாக்கா, நம்ம இந்த இடத்துக்கு திரும்ப திரும்ப வரலாம். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னதுன்னு சொல்லு பார்க்கலாம். என்னதுக்கா? தெரியல. 5 வகை நிலம் உனக்கு தெரியுமா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. தெரியாது, எனக்கு தெரியாது. நான் இனிமேல் தான் படிக்கணும். சரி, நானே சொல்லட்டா? சொல்லுக்கா. 5 வகை நிலங்களில் இந்த இடத்துல மட்டுமே 3 வகை நிலங்களை பார்க்கலாம். குறிஞ்சி, அதோ கண்ணு முன்னாடியே குறிஞ்சி மலை இருக்குது. இங்கே காடும் இருக்கிறனால இங்கே முல்லை நிலமும் இருக்குது. இந்த காட்டோட காடாவேவும் இங்கே விவசாயமும் நடக்குது. நிறையா மாந்தோப்புகள், தென்னந்தோப்புகள் வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். அதனால மருதமும் இங்கே இருக்குது. ஆக மொத்தம் 5 நிலங்களில் 3 நிலங்களை நம்ம இங்கே பார்க்கலாம். அப்படியாக்கா? எனக்கு இது தெரியாமல் போச்சே. அக்கா, எனக்கு இப்படியே போய்கிட்டே இருக்கணும் போல இருக்குக்கா. உனக்கு மட்டுமே அப்படி இருக்குது? எனக்கும் இந்த இடத்துலையே தங்கி இங்கேயே அப்படியே இருக்கலான்னு போல இருக்குது, இயற்கையோட இயற்கையாகவே. ஆமாக்கா, நம்ம இங்கே ரொம்ப நேரம் இருந்துட்டு போவோம். சரி, நம்ம இங்கே ரொம்ப நேரம் இருந்துகிட்டே போகலாம். அந்த மலையை பாரு, அப்படியே இதெல்லாம் பார்க்குறது ஒரு வரம் மாதிரி இருக்குது. ஆமாக்கா, இந்த மலை அடிவாரத்தை சுற்றி நிறைய நீர்வீழ்ச்சிகள் இருக்குது. இந்த இடத்த பார்க்க நிறையா பேர் வெளிநாட்டிலேருந்து குடும்பத்தோடு வந்து தங்கி சாமி கும்பிட்டு குளிச்சுட்டு போவாங்க. இந்த இடம் வந்து நல்ல சுற்றுலாத்தலமாக இருக்கும். திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த இடத்த வந்து ஒரு முறையாவது பார்த்துட்டு போயிருங்க. இந்த இடம் வந்து ஒரு இயற்கையான ஒரு அழகான இடம். இந்த இடம் இன்னமும் இயற்கையாக மாறணும் அப்படின்னா நம்ம வந்து பிளாஸ்டிக் பொருட்களையும் கண்ணாடி பொருட்களையும் மக்காத எந்த பொருளையுமே இங்கே கொண்டு வரக்கூடாது. கொண்டு வந்தால் பல உயிரினங்களோட உயிர் போகக்கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து உயிரினங்களுக்கு சாப்பாடு தண்ணி கூட கொடுக்க வேணாம். அதுங்களை வந்து துன்புறுத்தாமல் இருக்கணும். அய்யனார் கோயில் போகிற வழியில் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். குரங்குகளை வந்து இங்கே நிறையா பார்க்கலாம். குட்டி குட்டி குரங்குகளாக வரும், அவங்க அம்மாவோட ஏறி வரும். பார்க்கவே அழகாக இருக்கும். நம்மளை பார்த்து பயப்படும். நம்ம கையில் ஏதாவது சாப்பிட பொருள் இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட சுற்றி வரும். அதை கொடுக்குற வரைக்கும் நம்மளை விடாது. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா தங்கி கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு குளிச்சுட்டு நல்லா ஹாப்பியாக அந்த இயற்கையை ரசிச்சுட்டு போங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஒரு 5 நாளாவது இங்கே இருந்துட்டு போங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த இடத்துல இருந்தாலே நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நம்மளை சுற்றி வர்ற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து அந்த இடத்துல எந்த விஷயத்தையும் யோசிக்கணும்னு தோணாது. நம்மக்கிட்ட இருக்கிற கஷ்டத்தை யோசிக்கணும்னு தோணாது, குறைய யோசிக்கணும்னு தோணாது. அந்த இடத்த அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்குன்னு தோணும். அப்படி இருக்கும்போது நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத நம்மளே உணர்வோம்.
பல விஞ்ஞானிகள் என்னென்னமோ புதுசு புதுசாக பல விஷயங்களை கண்டுபிடிச்சாலும் இந்த இயற்கையை வந்து நம்மளால் உருவாக்க முடியாது. இதை பாதுகாக்கிறது தான் ஒரே வழி. அதனால் தயவு செஞ்சு எந்த ஒரு இயற்கை இடங்கள்லேயும் பிளாஸ்டிக் பொருள்களையோ அல்லது மக்காத எந்த பொருளையுமே போடாதீங்க. அது வந்து காடுக்கும் அந்த காட்டில் இருக்கிற மிருகங்களுக்கும் உயிர் சேதம் வந்து அதிகமாக ஆகும். இயற்கையை பாதுகாப்போம், இயற்கையோட வாழுவோம். நம்மளோட இந்த பயணம் முடிய போது திரும்ப வேறு ஏதாவது இதே மாதிரி அதிசயங்களோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது அக்ஷு, ஐஷு.